லங் சவுண்ட்ஸ் பார்ப்போமா? மூமெண்ட் ஆஃப் ஏர், நம்ம லங் கேவிட்டிக்குள்ளே மூவ் பண்ணுற ஏர் மூமெண்ட்ஸ் எல்லாம் ஒரு சவுண்டை ப்ரொடியூஸ் பண்ணோம். அந்த சவுண்ட் தான் லங் சவுண்ட். இந்த லங் சவுண்டை நம்ம ஸ்டெத்தஸ்கோப் வச்சு கேட்டுப்போம். இப்படி கேட்குறது ஒரு இன்ஸ்பிரேஷன் ஒரு எக்ஸ்பிரேஷன் ரெண்டும் சேர்ந்து தான் ஒரு பிரெத் சவுண்ட். இந்த பிரெத் சவுண்டை நம்ம கேட்கும் பொழுது பேஷண்ட்டை லீன் ஃபார்வர்ட் பண்ண வச்சு மெதுவாக வாய் வழியாக மூச்சு எடுத்து விட சொல்லி இந்த லங் சவுண்ட்ஸை கேட்டுப்போம். நார்மல் லங் சவுண்ட்ஸ் பார்த்தா 3 இருக்குது. சவுண்ட்ஸோட எப்படி ப்ரொடியூஸ் ஆகுதுன்னு பார்க்கலாம்.